தற்பொழுது கனோலா விதைகளுக்கான ஏற்றுமதிக்கு விதிக்கப்பட்டிருந்த வரியை இப்பொழுது சீனா குறைத்திருக்கின்றது. அது 15% குறைக்கப்படுகிறது. அதே போன்று ஏற்கனவே கனடா விதித்திருந்த இந்த எலக்ட்ரிக் வாகனங்களுக்கான வரியும் இப்பொழுது மிக குறைந்த அளவு என்ற நிலையில் 6.1% குறைக்கப்படுவதாக மாகாணி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். டக்ஃபோர்ட் அவர்கள் கூட ஒரு எச்சரிக்கையை விடுத்திருந்தார். தான் காணியுடன் கதைக்கவில்லை, ஆனால் சீனாவிலிருந்து வாகனங்கள் கொண்டு வருவதானால் இங்கே பலரும் தொழில் இழப்பார்கள், நாங்கள் இது பற்றியெல்லாம் கதைக்க வேண்டும் என்று. ஏற்கனவே கனடாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான முருகல் நிலை என்பது சீனாவினுடைய தலையீடு குறித்த பல விடயங்களை மையப்படுத்தி அமைந்திருந்தது. அத்தோடு கனேடியர்களுக்கு மரண தண்டனை விதித்த சம்பவங்கள் எல்லாம் மிக முக்கியமான ஒரு வரலாற்றில் கசப்பான அனுபவங்களை சீனாவோடு கொண்டதாக அமைந்திருந்தது. ஆனால் மாகாணி அவர்கள் இந்த ஒப்பந்தத்தை காய்ச்சாத்திடுகின்ற பொழுது இந்த விடயங்களை குறிப்பிடாமல் விடுவாரா என்று நினைத்த பொழுது இதற்கான சிவப்பு எல்லை, எந்தளவு எல்லை வரை சீனா செல்லலாம் என்பதையும் அவர் குறிப்பிட்டு அதனை சீனா ஏற்றுக்கொள்ள வைத்திருக்கின்றார். இந்த விடயங்களில் தலையிடக்கூடாது என்ற ஒரு விடயத்தை. உண்மையிலேயே சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையான இவ்வாறான முருகல் நிலை வந்தது. அமெரிக்காவிற்கும் கனடாவிற்கும் இடையே உள்ள ஆட்கடத்தல் அல்லது ஆட்களை பிடித்தல் என்கின்ற ஒப்பந்தத்தின் அடிப்படையில் சீனாவின் பிறவெளியே ஒரு பெரிய பணக்கார பெண்மணியை அவர் தொழில்நுட்ப, அதாவது தொலைபேசி தொழில்நுட்பத்துறையின் ஒரு பெரிய நிலையில் இருந்தவரை கைது செய்ய கூறி அமெரிக்கா விடுத்த கோரிக்கையை கனடா செய்ததுதான் அந்த முறிவுக்கான காரணம். இருந்த பொழுதிலும் இப்பொழுது இந்த உறவு நிலை ஏற்பட்டிருக்கின்ற நிலையில் நிச்சயமாக கனடா என்பது அது குறித்த கர்சனையை கொண்டிருக்கும் என்று சொன்னால், கனடாவை சீனா ஒரு தளமாக அமெரிக்காவை உளவு பார்ப்பதற்கு பாவிக்குமாக இருந்தால் நிலைமை மிக மிக மோசமடையும்.